பாடலை இப்ப நம்ம மழலையர்கள் பாட போறாங்க. அன்னம் பாலிக்கும் சிந்தை சிற்றம்பலம். அடுத்ததா நாவுக்கரசர் சமணர்கள் அப்படியே கழுத்து வரைக்கும் நிலத்துல புதைச்சிருவாங்க. அந்த மதையானையை விட்டு மிதிக்க அனுப்பும் போது அவர் பாடுற பாடல் தான் சுண்ணவில் சந்தன சாந்தம். அதுல உடையார் ஒருவர் தமர்னாம் அஞ்சுவது யாதொன்றும் இல்லை அஞ்ச வருவதும் இல்லை அப்படின்னு வரும். எங்க ஐயா கூட இந்த பாடல் சொல்லுவாங்க. யாருக்கெல்லாம் ரொம்ப முடியலையோ, மனசுல திண்டிலையோ இந்த பாட்டை கேளுங்க. அதே மாதிரி கொரோனால படுத்துங்க பல பேருக்கு ஐயா சொல்லியிருக்காங்க, சிவபெருமான வெல்லவும் முடியாது, என்னை கொல்லவும் முடியாது, சிவனை வெல்லவும் முடியாதுன்னு. இத அடிக்கடி நிறைய பேர் சொல்லி தான் நோயிலிருந்து தப்பிச்சிருக்கேன்னு பலர் சொல்லி இருக்கிறாங்க. அந்த பாடல் சுண்ணவன் சந்தன சாந்து. அடுத்ததா திருமுறை பாடல்ல தேவாரத்துல சுந்தரரோட பாடல், அதாவது அப்பர் சுந்தரர் சம்பந்தர் சொல்லுவாங்க. அதுல சுந்தரமூர்த்தி நாயனார் அவரோட பாடல் பொன்னார் மேனியனே. அதாவது இந்த பாடலோட சிறப்பு என்னன்னா, அவரு திருமணவராகி வழியா போகும்போது அந்த கோயிலை கடந்து போயிடுவாரு. அப்ப இறைவனுக்கு தோழரா இருக்காரு இல்லையா சுந்தரன். அப்ப இறைவன் கேட்பாரு, சுந்தரா என்னை மறந்தனையோ அப்படின்னு. அப்ப அவர் பாடல் தான் பொன்னார் மேனியனே புள்ளி தோலை அரைக்கசைத்து அன்னே உன்னை எல்லாம் இனி யாரை நினைக்கிறேன்னு முடிவு. பொன்னார் மேனியனே பாடல். அதே மாதிரி சுந்தரமூர்த்தி நாயனார் இறைவன் தடுத்தாட் சொல்லும் போது முதல்ல பாட சொன்ன பாடல். அப்ப சுந்தரமூர்த்தி நாயனார் நான் என்னன்னு பாடுறதுன்னு கேட்பாரு. என்னை எப்படி எல்லாம் திட்டினேன், பித்தன் பேயன்னு திட்டினேன், அப்படி பித்தான்னு சொல்லி ஆரம்பின்னு இறைவனே அடியெடுத்து கொடுத்திருப்பாரு. அந்த பாடலை தான் நம்ம இளமலையர்கள் பாட போறாங்க. திருமுறை பாடல்ல சுந்தரரோட பாடல் பித்தா பிறை சூடி. அடுத்ததா திருமுறை பாடல்ல திருஞான சம்பந்தரோட பாடல்களை பாட போறாங்க. இந்த சம்பந்தர் பெருமான்
மதுரைக்கு போயிருப்பாரு. அதாவது அவர் அழைச்சிருப்பாங்க மதுரைக்கு. மன்னர் வந்து சமணர் இதுல ரொம்ப மதத்துல ரொம்ப இருக்கிறாரு, நீங்க தான் வந்து காப்பாற்றணும்னு. அப்ப மன்னருக்கு வந்து சூளை நோய் இருக்கும். அப்ப திருநீர் பூசி சம்பந்தர் வந்து அந்த சூளை நோயை நீக்குவாரு. அந்த சிறப்பு தான் மந்திரமாவது நீர். இறைவனோட திருநீரோட பெருமையை சொல்றது மந்திரமாவது நீர். இந்த திருநீர் பெருமையை சொல்ற பாடல் தான் இது. நீர்